வெல்கம் டு பிரபாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆற்றுல வந்து அரிசி உளுந்து நிறையா நினச்சிட்டோம், இல்லை அதிகப்படி நிறையா பேர் வந்திருக்கா அப்படின்னு நிறையா ஒரு கிலோ 2 கிலோ போல் நம்ம நினச்சிட்டோம். அதனால் நம்மளால் அரைக்க முடியல. திடீர்னு வந்து உடம்பு சரியில்லை, இல்லை வெளியில் நினைக்க போட்டுவிட்டு அரைக்க முடியல அப்படின்னாக்க இங்கே வந்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கா இவா கடை எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா முனியப்ப நகர் 3rd ஸ்ட்ரீட்டு நியர் பாபா ஷூட்டிங் ஹவுஸ் பக்கத்தில். ஓகே. இது வந்து ஒன்று அரிசி வந்து இட்லி தோசைக்கு 2க்கும் அரிசி தருவோம். நீங்கள் வந்து ஊற வச்சு கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து அரிசி தருவோம். எங்கிட்ட வந்து சுத்தமான முறையில் நாங்கள் வந்து கையில் எதுவுமே எடுத்து போட மாட்டோம். எல்லாமே கரண்டியில் தான் எடுத்து போடுவோம். எங்ககிட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அரைச்சிட்டு இருக்கோம். எங்கிட்ட வரவங்க பார்த்தீங்கன்னா ஒன்லி ரெகுலர் கஸ்டமர் மட்டும்தான். பிகாஸ் ஏன்னா நாங்கள் வந்து நல்ல சுத்தமாக அரிசி கொடுக்குறோம் அப்படின்றனால மட்டும்தான் நம்மகிட்ட வராங்க. மற்றபடி வேறு புது கஸ்டமர் வந்து வரது கம்மி தான். நம்மகிட்ட வரவங்க எல்லாமே வந்து ரெகுலர் கஸ்டமர் தான். ஏன்னா நம்ம சுத்தமாக இருப்போம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி மட்டும் தான். ஓகே. வேணும்னா நீங்கள் வந்து தாராளமாக அரைக்கலாம். அரிசி உளுந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அரிசியும் உளுந்தையும் சேர்த்து அரைக்க போடுற இந்த மிஷினில் தனியாக வேணும்னாலும் அரைக்கலாம். தனியாக உங்களை உளுந்து தனியாக அரைக்கணும், அரிசியாக தனியாக அரைக்கணும்னாலும் அரைக்கலாம். ஓகே. எப்படி வேணுமோ அப்படி அரைச்சி தருவோம். உங்கள் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு முக்கியம். சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக. அரிசி நாங்கள் வீட்டில் வந்து அரைக்கிறது வந்து அரிசி உளுந்து ரெண்டுமே தனித்தனியாக தான் அரைக்கிறோம். உளுந்து நல்ல பந்து மாதிரி அந்த மாதிரி இந்த மிஷினில் அரைச்சால்னா இட்லி வந்து சாஃப்டாக வருமா? அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அவ்வளோதான் வரும், அதிகமாக வராது. 1 கிலோ போட்டிங்கன்னா 1 கிலோ தான் வரும் மாவு. ஆமாம். இதில் இப்போ நீங்கள் வீட்டில் அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேன் காணும். அதில் வந்து அதிகமாக ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு வந்து 1/4 கிலோ உளுந்து போட்டால் தான் வந்து இதில் கரெக்டாக இருக்கும். ஓகே. அதுலேயும் கொஞ்சம் ஜவ்வரிசி வெந்தயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து உடனே வருது பார்த்தீங்களா, அதனால வந்து சாஃப்டாக இருக்கும், நைஸ் எல்லாமே இருக்கும். வேன் காண்றதுக்கான அதிகமாக வேணும், அதிகப்படி திடீர்னு எமர்ஜென்சி வேணும்னாக்க நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக அரைச்சிக்கலாம். ஓகே. ஏன்னா எங்ககிட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக இருக்கோம். ஓகே. எங்ககிட்ட வந்து நீங்கள் புதுசு எங்ககிட்ட வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் மட்டும்தான் வருவாங்க. ஓகே. ஏன்னா நாங்கள் சுத்தமாக எனக்கு இது மாதிரி இங்கே அரைக்கிறாங்க அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. இப்போதான் நான் கேள்விப்பட்டேன். எங்கிட்ட வரவங்க பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து வராங்க. ஓகே. வல்சராலேருந்து வராங்க, வடபழனிலேருந்து வராங்க. ஓகே. அவங்க எல்லாருமே வரது காரணம் வந்து நாங்கள் சுத்தமாக அரைச்சி தருவோம் அப்படின்ற ஒரே காரணம் தான். ஓகே, தேங்க்யூ. அந்த மிஷின் பற்றி எனக்கு எப்படி போடுவீங்க என்ன எது டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போடுவீங்களா? அதில் ஃபுல்லாக போடுறதில்ல. இது வந்து நல்ல நைஸாக வருமா? 2 தடவை போடணும். ஓகே. இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். சேர்த்து போட்டால் வந்து தண்ணி வந்து எடுக்காது, ஒரு கட்டியாக வரும். புட்டுக்கெலாம் அது பொடிசாக வாங்கணும். தண்ணியோடு சேர்த்து போட்டால் தான் வந்து கரெக்டாக வரும். ஓகே. இப்போ ஒரு 2 கிலோ மாவு போடுறோன்னா எவ்வளோ நிமிஷத்தில் இது அரைக்கும்? 5 நிமிஷம் தான். இது வந்து ஃபஸ்ட்டு டைம் அரைக்கிறார், அதனால வந்து மாவு வந்து இந்த திக்னஸில் இருக்குது. நைஸாக வேணும்னா இன்னும் 2 தடவை போட்டு அரைச்சி தருவாங்க. இதை வந்து இப்போ செகண்ட் டைம் போடுறது. செகண்ட் டைம் வந்து இதே மாதிரி சேர்த்து ஃபுல்லாக போடுவீங்களா? இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடுவீங்களா? ஃபுல்லாக போட்டுருவீங்க. ஃபுல்லாக போட்டால் அதை அரைஞ்சிடும். கேட்டாங்கன்னா 2 முறை போடுவோம். 2 முறை போட்டு 3வது முறை அரிசியில் போட்டு 4 முறை இருக்கும். இட்லி நல்லா வரும்ல, இது இட்லி அவ்வளோ
இது பாருங்க உங்களுக்கு எப்படி போகணும்னு பாருங்க. நைஸாவே நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்துருங்க. இது போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் நைஸாக இருந்தால் தேவை. இன்னும் நைஸாவா? பாருங்க கொஞ்சம் குறைக்குறேன்னு பாருங்க. மேலே வந்து அதுக்கு தான் பார்க்குறேன். கை வைக்கலாமா? வைங்க தரமா. பரவாயில்ல. இந்த வீலை வந்து நைஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது பல்லு இப்போ நல்லாவே வருது. நல்லா பந்து மாதிரி வருது மாவு. நாங்கள் தண்ணி கூட வந்து ஆறு ஓட்டம்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குமே. ஓகே. உங்களுக்கு எப்படி நல்லா வேன் காணுமே. இல்லை உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கெட்டியாக இருக்கு. ரொம்ப கெட்டியமாக இருக்குல்ல. இட்லி வந்து கல் மாதிரி வரும். தண்ணி ஊற்றி தான் நம்ம கரைச்சோம். போதும். பரவாயில்ல. ஓகேவா? இது வந்து அதான் 5 கிலோ 10 கிலோன்னு கொண்டு வருவாங்க. அவங்க வந்து தண்ணி அரைச்சாக்க புளிச்சிடும் சொல்லி கட்டியாக அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நித்தியப்படி அரைக்கிறதுக்கு தண்ணி அரைச்சாங்க. 1 கிலோ 2 கிலோ அரைக்கும் போது வந்து தண்ணி அரைச்சிக்கலாம். தண்ணி அரைச்சாக்க நீங்கள் ரெகுலர் யூஸ் அவங்க அதுதான் தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட விட்டிங்கன்னா இன்னும் நல்ல பந்து மாதிரியே வரும். அந்த பாருங்க இப்போ கொஞ்சம் நல்ல லிக்விடாக மாவு நம்ம ஈக்குவலாக இட்லி வைக்கிற மாதிரி வருது இல்லை. பட் ஆனால் இதில் வந்து நீங்கள் இதில் அரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி உளுந்து மட்டும் போடக்கூடாது. வெந்தயம் கொஞ்சம், வெந்தயம் போட்டுருக்கேன். வெந்தயம் கொஞ்சம், ஜவ்வரிசி கொஞ்சம். ஜவ்வரிசி கூட வேணா அவுள் இருக்கு பார்த்தீங்களா, அது போட்டீங்கன்னா இன்னும் சாஃப்டாகும். நைஸ் அவல் போட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகும். ஆமாம், அது நான் போடுவேன், வீட்டிலே போடுவேன். அது ஜவ்வரிசி கூட ஒரு சில பேர் வயிறு செட் ஆகாது அப்படின்வாங்க. அவள் போடுவேன், நான் வீட்டிலே போடுவேன். அது வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோவே. வெந்தயம் அவள் வந்து போட்டீங்கன்னா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அது பொசுசாக வந்து வெந்தயம் போட்டிங்கன்னா அந்த அது சூட்டை குறைக்கும். வேற ஒன்றும் இல்லை. வெந்தயம் ரெகுலராக போடுவேன். வெந்தயமும் அவள் போட்டிங்கன்னா வந்து ரொம்ப சாஃப்டாகும். இட்லி வந்து கொசு நல்லா அந்த மல்லிகைப்பூ மாதிரி வரும். இட்லி 5 நிமிஷத்தில் இறஞ்சதுனால நீங்கள் கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் அவளும் போட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லியோ தோசையோ ஊற்றும் போது சாஃப்டாகும், ரொம்ப சாஃப்டாகும். அது வந்து 1 கிலோவுக்கு எத்தனை போடணும்? 1 கிலோவுக்கு வெந்தயம் உளுந்தும் சேர்த்து ஒரு 30 கிராம் இல்லை 50 கிராம், 50 கிராம் 30 கிராம் 50 கிராம் போட போதும். கரெக்டாக இருக்கும். வெந்தயமும் ஜவ்வரிசியும். ஜவ்வரிசி ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. வெந்தயமும் அவளும் போட்டால் ஓகே. ஜவ்வரிசி வந்து இப்போ வர ஜவ்வரிசிலாம் நல்லா இல்லை, அவங்க வயிறு வலி இதாகிடும். அதனால் வெந்தயமும் அவளும் போட்டாக்க போதும், நல்லா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து உளுந்து தனியாக 2-3 தடவை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி இதை மாதிரி தனியாக போட்டு ஒரு 2-3 வாட்டி அரைச்சிட்டு நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரி இதை மாதிரி தண்ணி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டு பேசி அரைச்சி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து அரிசி உளுந்து சேர்த்து போட்டாங்கன்னா இட்லி வந்து ரொம்ப வெயின் காணாது, கல் மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தனித்தனியாக போட்டு அரைச்சி தண்ணி ஜாஸ்தியாக விட்டு நல்லா அரைச்சி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் பக்கத்தில் இருக்கிற மிஷினில் இந்த மாதிரி பக்கத்தில் இருந்ததுனாக்கா நீங்களும் அரைச்சி பார்த்து எப்படி இருக்குது இட்லி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த கடையோட அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாமே பின்னாடி இதில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். இதில் இந்த வீடியோவில் எண்டில் வருது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.